ஹாய் ஹலோ வணக்கம் உங்கள் ராமியோகா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோக்கு வந்து நிறைய பேர் வந்து நேற்று போட்டல 2 நாள் ஆச்சு. இந்த வீடியோ எப்போ நாங்கள் போடுறோம்னே தெரியாது எங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கார் வாங்கினதுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப வாழ்த்துக்கள் நிறைய சொன்னாங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. வாட்ஸ்அப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க. ரொம்ப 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 தேங்க்ஸ். அதை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கார் வாங்கினோம். தேவையில்லாமல் யாரும் கமெண்ட் பண்ணிக்கிறாதீங்க. இன்னும் என்ன வீடியோனா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்ன நம்ம வீடியோ பார்க்க போறோம்னா இன்னைக்கு ஒன்றும் பெரிய வீடியோ தான். கண்டிப்பாக அது வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ நிறைய ஒரு போட்டிருக்கேன். கண்ணத்தா கோயில் வந்து நாட்டரசனோட ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோயில் போனேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தம்பி 5 மாதம் இருக்கும்போது நான் வந்து மருந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு அந்த வீடியோ போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இவர் அந்த கோயிலுக்கு வந்ததே கிடையாது. நான் வந்ததுல முக்கியமாக வந்து தம்பி பிறந்ததுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போயிட்டு காரையும் சாமி கும்பிட்டு தம்பிக்கும் சாமி கும்பிட்டு அப்படி நாங்களும் தரிசனத்தை முடிச்சுட்டு வரலாம் தான் இன்றைக்கி. அதான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து முழுசாக பாடுங்க. நல்லா ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இன்னும் 2 டேஸில் இன்னைக்கு நாளைக்கு போயிடுவோம். நாங்கள் நாளை கழிச்சு ஊருக்கு கிளம்பிடுவோம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இங்கே கூட வேண்டுதல்லாம் இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் போய் காரை கொண்டுட்டு வந்துருக்கு. இங்கே சிவகங்கையில் வாங்கினால இங்கே கூட கொஞ்சம் சாமி இருக்குது. அதாவது போகிற வழியில் இருக்க சாமிகள்லாம் கும்பிட்டுட்டு தான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னனால இங்கே கூட இருக்க எல்லா சாமிகளும் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். எப்போ ஊருக்கு போவீங்க? நான் போகணும் தான். நான் இந்த காருக்காக தான் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் கிட்ட இந்த காரு விஷயம் நிறைய பேர் கேட்டு தம்பி அழுகுறான்னு வந்தீங்க. தம்பி எப்படி இருக்கான்னு கேட்டீங்க. தம்பி இப்போ வந்து சூப்பராக நல்லா மாறிட்டேன். இப்போ நிறைய மாறிட்டான். இப்போ வந்து அது மாதிரி கொஞ்சம் குப்புரை படுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். நெக்ஸ்ட் குப்புரை ட்ரை பண்ணுறேன். நான் தான் ஏற்கனவே போன வீடியோ கூட சொல்லியிருந்தேன்ல, அந்த இதான் அந்த கோயில் வீடியோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகலன்னா அந்த வீடியோவில் இருக்கு. அந்த பர்ச்சேசிங் வீடியோ நிறைய இருக்கு. அதை வந்து நான் 1 by 1 போட்டுகிட்டே இருக்கேன். இந்த வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம தரிசனத்துக்கு போகலாம். கிளம்பியாச்சு, போய்கிட்டே இருக்கோம். அப்போதான் நாங்கள் எங்கள் ஏரியா விட்டு தாண்டி போய்கிட்டு இருக்கோம். நான் சொல்ல மறந்துட்டேன். நேற்று வந்து எங்களை வந்து நம்ம ராமியோகா ஃபேமிலிஸ் நிறைய பேர் நாங்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் சரி போத்தீஸ்லையும் சரி நிறைய பேர் எங்களை மீட் பண்ணாங்க. வந்து நிறைய பேர் எங்களை மீட் பண்ணி செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஃபேமிலி எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் வருது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே ஒரு செலிப்ரிட்டி நாங்கள் பார்த்தோம். அந்த செலிப்ரிட்டியை விட எங்கள்கிட்ட நிறைய பேர் பேசும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அது யாருன்னு எனக்கு தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நான் சொல்கிறேன் அந்த வீடியோவில். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் எங்களை வந்து மீட் பண்ணி அக்கா நீங்கள் ராம்யோகா தானே, மகிழனுக்கு நிறைய ஃபேன்ஸ் நிறைய பேர் மகிழனை கேட்டு மகிழன் நிறைய பேர் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப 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 தேங்க்ஸ். எங்கள் மேலே இவ்வளோ லவ் வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சரி வாங்க நம்ம வந்து கோயிலுக்கு போய்கிட்டே பேசலாம். வர வழியில் வந்து அது என்ன கோயிலாமா அந்த சாமி? அங்கே கும்பிட்டோம்ல அரக்காஸ் அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நாங்கள் சடனாக நிப்பாட்டி சாமி கும்பிட்டோம். அதனால் அந்த கோயில் நம்ம எங்களால் வீடியோ எடுக்க முடியலை. நல்லா சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப துடியான சாமி அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே இந்த கோயிலை. அந்த கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே அந்த கோயிலில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்கன்னா காசு அங்கே தூக்கி போட்டு போவாங்க. அப்படி இல்லை மெதுவாக போகிறவங்க வந்து அந்த கோயிலில் நின்று சாமி கும்பிடாமல் எங்கேயுமே போக மாட்டாங்க. இந்த சைடு பயணம் போகிறவங்க எல்லாருமே வந்து அந்த கோயிலில் வந்து
அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அப்படி ஒரு துடியான தெய்வம். நம்ம போக்குவரத்தில் இருக்கும்போது அந்த சாமியை கும்பிட்டு போனால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனால அந்த கோயில் எல்லாருமே போயிட்டு தான் போவாங்க. நல்ல கோவில். நீங்களும் அந்த சைடு அதாவது காளையார் கோயில் போகிற ரோட்டில் யாராச்சும் வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு சிவகங்கையிலேருந்து காளையார் கோயிலுக்கு போகிற ரோட்டில் அந்த கோயில் இருக்குது. அரக்காசு அம்மன் அந்த கோயில் பேர். போகணுன்னு நினைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். ஒரு நல்ல தெய்வம். கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் கோவில். நம்ம ஏற்கனவே இந்த கோயிலை பார்த்துருக்கோம். இருந்தாலும் நாங்கள் 2 பேரும் இப்போ தம்பியோட வரனால இந்த கோயில் திருப்பி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நாட்டரசங்கோட்டை கண்ணுடையா நாயகி அம்மன் கோவில். நான் வாங்கி தரேன். ஹாய் சொல்லு. ஹாய் இப்படி சொல்லணும். என்ன சார் பண்ணி கொண்டு போகிறீங்க? நம்ம வண்டிக்கு. சரி, நம்ம வண்டி அங்கே நிற்கிது. கோயில் எங்கள் ஊரில் மதில் ஒன்றும் தெரியலை. இங்கே குளிச்சமாக இருக்கு. லைக் பண்ணேன் அப்படின்னாரு. எப்பவுமே எவ்வளோவே பேசுகிறாங்க தெரியாது. சரி உங்களை ரொம்ப தெரியும். எல்லாத்தையும் தரிசனம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து காருக்கு பூஜை போடுறதுக்காக கூப்பிட்ருக்கோம். காருக்கு பூஜை போடணும். உள்ளே போய் சாமி தரிசனம் நல்லபடியாக எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாளை கட்டுவியா? அந்த போய் எங்கடா அம்மாச்சி?
ரெண்டே எடுத்துறியா? தேங்காய் ஆ சரிப்பா வாங்கிட்டு பொம்மை நான் வாங்கி தரேன் இரு. வாங்க தட்டி விட்டுறாரு. இங்கிட்டு
இப்போ வந்து நாங்கள் வந்து ஜோதிக்கு வந்திருக்கோம். ஒரு பர்ச்சேசிங் இருக்குது இங்கே. நேற்று ராமனுக்கு ஃபேன் ஷர்ட்லாம் எடுக்கல, அதனால் இங்கே எடுக்க வந்திருக்கோம்.